சளி, இருமல், ஜலதோஷத்துக்கு சூப்பரான ஹோம் ரெமிடி பேசன் சீரான்னு சொல்லுவாங்க இந்த ரெசிபியை. இது குஜராத், ராஜஸ்தான் பக்கம் ரொம்பவே ஃபேமஸானது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். கோல்டுக்கான பெஸ்ட் ரெமெடி ஷீரா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேன்ல நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் மிளகு தூள், 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள், கட் பண்ண பாதாம் அண்ட் முந்திரியும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு பால் சேர்த்துட்டு கட்டி இல்லாம நல்லா கலந்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு கலந்துட்டு கொஞ்சமா குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்கிறேன். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தா போட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். லைட்டா திக்கானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்டா பாதாம் முந்திரி தூணா சூப்பரான பேசன் சீரா ரெடி. சுட சுட சாப்பிடுங்க. இது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டா பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். குளிர், இருமல், காய்ச்சலுக்கு இது பெஸ்ட் ட்ரிங்க். இதுல நான் நாட்டு சக்கரை சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பட்டி இருந்தா ஆட் பண்ணிக்கிங்க, இன்னும் ஹெல்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.